Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ போகிறது இது SMVT ஸ்டேஷன். ஸோ இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்டேஷன் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ பெங்களூர் SMVT ஸ்டேஷன் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் எப்படி நம்ம சென்னையில் கிளம்பாக்கம் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது பயப்பனாடி ஃப்ளைஓவர். ஓகே, ஸோ நேராக போனீங்கன்னா வந்துடும் ஸ்டேஷன். நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ ஃப்ளைஓவர் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா பயப்பனாடி ஸ்டேஷன் வரும். அதில் வந்து ட்ரெயின் ஒரு பிரிட்ஜெல்லாம் வரும். ஓகே, ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம் SMVT ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடெலாம் நல்லா இருக்குது. கிளைமேட்டு குளிர்ச்சியாக இருக்குங்க பெங்களூரில். கிளைமேட்டு கூலாக இருக்குது, செம்மையாக இருக்குது பெங்களூரில். ஸோ நம்ம போகிறது இப்போ வந்து பயப்பனாடி டுவர்ட்ஸ் அந்த கேஆர்புரம் அந்த உள்ளே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ விவேகானந்தபுரம் ஸ்டேஷன் வரும். மெட்ரோவில் போனீங்கன்னா ஒரு ஸ்டேஷன் வந்துடும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த SMVT ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது ஸ்டேஷன். போகிற இதுவே நல்லா இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா SMVTயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ட்ரெயின்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எஸ்பெஷலி நீங்கள் நார்த் இந்தியா போகணுன்னா கொச்சிவேலி கச்சிகோடா ஸ்டேஷன். ஸோ எல்லா ட்ரெயினும் இங்கே வரும். ஹாய் ஃபேன், நான் இப்போ SMVT ஸ்டேஷனில் இருக்கேன். ஸோ நான் இப்போ செம்மையாக இருக்குது இங்கே ஸ்டேஷனு. ஸோ அற்புதமாக கட்டியிருக்காங்க, அவங்க உள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? அவசரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்ல பார்க்கிங் இன்சைடு இருக்குது. ஸோ நம்ம நேராக போனோன்னா லீவ் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ நம்ம ஈஸியாக போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் பெங்களூர் SMVT ஸ்டேஷன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புது ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போலாம் ஓப்பன் பண்ணி ரீசெண்டாக. ஸோ நம்ம உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ், நடக்கணும். எப்படின்னா கிளம்பாக்கம் ஸ்டேஷன்லாம் இருக்கும், கிளம்பாக்கம் பஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக இருக்குது SMVT ஸ்டேஷன். ஆனால் இங்கே என்ன டைம் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ், நீங்கள் இங்கேருந்து எல்லா பஸ்ஸும் போகலாம். இதை பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் வரும் இங்கே. ஓகே, சார் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் நடக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் போக வேணாம். ஸ்டேஷன் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் வருது, ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வசதியாக இருக்குது. கார் பார்க்கில் பாருங்கள், பஸ்ஸு கூட வருது பார்த்தீங்களா? சார் எல்லா ரூட்டு பஸ்ஸும் போங்க. ஏன்னா ஜாலஹள்ளி மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்ட் முக்கியமாக வரும். நமக்கு வந்து மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்ட் தான் முக்கியமாக போக வேண்டிய பஸ்ஸு மெஜஸ்டிக்னா இங்கே. ஸோ முக்கால்வாசி பஸ்ஸுங்கெல்லாம் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஸோ ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பெருசாக இருக்குது ஸ்டேஷனு. ஸோ அதனால் பெருசாக இருக்குது ஸ்டேஷன், கார் பார்க்கிங் எல்லாமே சூப்பராக இருக்குது SMVT. ஸோ ஈவன் நம்ம சென்னை கூட ஒரு வண்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷனுக்கு. ஓகே, அது வெனஸ்டே அதை விட்றாங்க நைட்டு. ஸோ நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அது எந்த ரூட்டில் போகணும்னா ஐதிங் டுவர்ட்ஸ் வைட்ஃபீல்ட் கேஆர்புரம் அந்த ரூட்டில் போகும். நாட் வியா கண்டோன்மெண்ட் அந்த ரூட்டில் போகான்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து கேஆர்புரம் ரூட்டு அப்படியே ட்ராக் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா SMVT ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அதர் பார்ட்ஸ் ஆஃப் பெங்களூர்லாம் கிடைக்கும். லைக் கேஆர்புரம் Whitefield, so even other parts like நிறையா ஏரியாலாம் கிட்டே ஃப்ரெண்ட்ஸ் SMVT வந்து. ஆனால் இது ஒரு இன்டீரியர் ஒரு மெயின் பார்ட் ஆஃப் தி ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இப்போ நான் 2 years ஐ திங்க் 2-3 years பேக்குனா ரெனோவேட் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நடக்கணும். ஸோ கார் வசதியெலாம் இருக்குது இங்கே, ஆட்டோ வசதி இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் வசதியும் இருக்குது. ஓகே, ஸோ இன்னும் கொஞ்சம் கட்டின்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெனோவேட் ஆடும் 2-3 இயர்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் லெவலுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஸோ இங்கே ட்ரெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ட்ரெயின்ஸ் நிறையா வரும்.
ஸோ இங்கே சென்னைக்கு பண்ணால் ஒரு ட்ரெயின் வரணும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ மீறி நீங்கள் அந்த ட்ரெயின் சொல்லலாம், திருப்பதி அந்த ட்ரெயின் போகலாம். அப்புறம் கச்சிகோடா, கொச்சிவெளி, அப்புறமா டெல்லி, அப்புறமா அங்கே நார்த் இந்தியா ட்ரெயின்ஸ்லாம் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப். ஓகே, ஸோ முக்கால்வாசி மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாப் வந்தாலே போகிறோம். நம்ம மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாப் வந்தாலே போகிறோம் நமக்கு. ஏன்னா இங்கேனா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இந்த மெஜஸ்டிக் பஸ் இருக்குது. ஸோ அங்கேருந்து போனால் நமக்கு ஈஸியாக போயிடலாம் டெஸ்டினேஷனுக்கு. ஸோ மெஜஸ்டிக்காக பஸ்ஸு போட்டிருக்கு, அதனால் என்ன பஸ்ஸு மேபி மெஜஸ்டிக் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ்ஸு இருக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் நான் ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா பஸ்ஸு வரணும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. SMVT ஸ்டேஷன். ஸோ வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், SMVT ஸ்டேஷன் உள்ளே பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்க்க பஸ்ஸான்னு பார்க்குற மாதிரியே இருக்குது. ஸோ அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் எனக்கு கொடுக்குது. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பெங்களூர் சிட்டி சைன் கூட நான் பார்த்துருப்பேன். பெங்களூர் சிட்டியோட இது பார்த்தா நல்லா இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் தள்ளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த இலங்கா இருக்கவங்க, இலங்கா இந்த ஜெயநகர் இருக்கவங்கலாம் கொஞ்சம் ஜெயநகர் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கிழக்கையாக இருக்கும். நான் மெட்ரோ இருக்கும் கொஞ்சம். ஸோ இந்த அவுட்டர் பார்த்தா ஈஸ்ட் பார்த்தா பெங்களூர்லாம் இருக்காங்க, அவங்களாம் கொஞ்சம் தூரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த பஞ்சகரி அந்த மாதிரி ஏரியா இருக்கவங்கன்னா கொஞ்சம் SMVT ஸ்டேஷன் கிட்டக்க நினைக்கிறேன், 1/2 கிலோமீட்டர் கிட்டக்க நினைக்கிறேன். கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாருமே டிஸ்டன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொபைல் ஆக்சஸ் கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மாதிரியே இருக்குது. உட்காரத்துக்கு சீட் இருக்குது, சேர் இருக்குது, பெஞ்ச் இருக்குது. ஏர்போர்ட் டைப்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கட்டியிருக்காங்க. இப்படி பெங்களூர் ஏர்போர்ட் இருக்குமோ அதே டைப்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ இதான் எக்ஸிட் கேட்டு. ஓகே, எக்ஸிட் கேட்டு தான் எக்ஸிட் கேட்டு. ஸோ இங்கே நம்ம வெளில வரலாம். ஸோ அப்படியே போனால் ரைட் சைடில் போனோன்னா உங்களுக்கு அப்படியே போனால் இதுவும் எக்ஸிட் கேட் தான் நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் பார்த்தானா ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், பிரம்மாண்டமாக இருக்குது SMVT ஸ்டேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட். டெல்லி போகிறவங்க, கல்கத்தா போகிறவங்க எல்லாம் இங்கே தான் வரும். ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது, பெங்களூரில் கூலாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா NG லெவல். ஓகே, ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேக் செக்கிங் இருக்குது. ஸ்டேஷனே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. பார்த்தீங்களா ஏர்போர்ட் லெவல் சொன்னால் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஈவன் சென்னை ஏர்போர்ட் கூட இதே மாதிரி தான் இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸோ அதே டைப்பில் கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரூஃப் இதெல்லாம் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அற்புதமாக இருக்குது. ஏர்போர்ட்லாம் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், சென்னை ஏர்போர்ட்டில் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால். ஸோ நம்ம ட்ரெயின் வரணுன்னா இந்த ரூமில் போகலாம். இது டிக்கெட் கவுண்டர். ஓகே, ஸோ டிக்கெட் கவுண்டர் இங்கே நான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, டிக்கெட் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சென்னை ஏர்போர்ட் ஸ்டைலில் கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்த்தீங்கன்னா நான் பெங்களூர் ஏர்போர்ட் கூட இப்படி நான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஓகே, ஆனால் சென்னை ஏர்போர்ட் ஸ்டைல் மாதிரி தான் இருக்குது. நான் சென்னை ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி இருக்கும் ஸ்டைல்லாம், அப்படியே அந்த லுக்கு வியூ மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது, நீட்டாக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது, மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பார்க்கலாம். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. ஸோ நான் என் மாமாவோட வந்திருக்கேன், லவ்லி மாமாவோட. ஸோ அவங்களோட வந்திருக்கேன், நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலே போனீங்கன்னா பிளாட்ஃபார்மில் ஏறி போகலாம். ஸோ இது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், லிஃப்ட்டு வேறு இருக்குது, அந்த வசதி கூட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்ல இதுவாக இருக்கும் பாசஞ்சர்ஸுக்கு. ஸோ இங்கே இருக்கிறத பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின். ஓகே, நிறைய சென்னை வந்தே பாரத்னு வச்சுக்காதீங்க. ஸோ அது 5:30 மணிக்கு கிளம்பும் சிட்டிலேருந்து. அது ஒரு வந்தே பாரத். இது பண்ணால் குர்கான் வந்தே பாரத். ஓகே, டெல்லி டுவர்ட்ஸ் நார்த் இந்தியா போகிற ஒரு வண்டி இது.
ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா போய் பார்க்கலாம் எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு. ஸோ டோட்டலாக பண்ணால் செவன் பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ ஒரு ஊருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். ஸோ எப்படி நம்ம சிட்டியில் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனுக்கு ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம், வண்டே பாரத்துக்கு 7th பிளாட்ஃபார்ம், அப்புறம் பெங்களூர் மைசூர் எக்ஸ்பிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா 8 hour and 6 hour 5th பிளாட்ஃபார்ம் அந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி சதாப்திக்கு ஒரு பிளாட்ஃபார்மும் அதே மாதிரி இங்கே ஒரு ட்ரெயினுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் முழுசாக பார்க்கலாம் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கே பேட்டரி கார் வேறு இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த சிட்டி ஸ்டேஷனும் இதே மாதிரி தான் இருக்கும். அதே டைப்லாம் இங்கேயும் ஃபாலோ பண்ணாங்க. நான் இங்கேயும் இதே மாதிரி நான் 10 ரூபாயோ 15 ரூபா கொடுத்தேன்னா அது கொடுத்துருவாங்க பிளாட்ஃபார்மில். அந்த பர்டிகுலர் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏர்போர்ட் லுக்குனா ஃப்ரெண்ட்ஸ் நாமே வந்து SMVT ஸ்டேஷன் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இந்த சிட்டிக்காக அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டா. ஸோ சிட்டி ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய டைப்பில் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நியூ டைப் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ நல்லா வழி இருக்குது. ஸோ முக்கியமாக இதில் வந்து ஏகாதிக ஃபெசிலிட்டிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ ஈவன் நம்ம வெயிட்டிங் ஹால் கூட இருக்குது. ஸோ அந்த டிசைன்லாம் பண்ணால் அப்படியே ஏர்போர்ட் டைப்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நியூ மாடர்ன் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க ரெனோவேஷன்லாம் பண்ணி SMVT ஸ்டேஷன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ முக்கால்வாசி இங்கே வருது எல்லாமே நார்த் இந்தியா வண்டி. அப்புறம் திருப்பதி வண்டி கூட வரும் இங்கே. திருப்பதி சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். ஓகே சங்கமித்ரா ஒரு ட்ரெயின் தான் சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். திருப்பதி ட்ரெயின் நினைக்கிறேன். ஐ திங்க் ஸோ திருப்பதி பெங்களூர்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி போனால் எக்ஸிட் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெங்களூரில் இருக்கும். அது இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்டேஷன் தான் நான் வந்து. ஸோ கோயம்புத்தூர் ஸ்டேஷன்லேயும் இதே மாதிரி தான் போட்டுருவாங்க எக்ஸிட்டு. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஷன் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா உட்காந்து எவ்வளோ பெரிய சேர் போட்டுருக்காங்க. இல்லையா 4-5 பேர் உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அனௌன்ஸ்மெண்ட் தான் ஆஸ் யூஷுவல். அப்புறம் இது இங்கே வைஃபை ஃபெசிலிட்டி கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஆஸ் யூஷுவல் இருக்கும் எல்லா ஸ்டேஷன்லேயும் இருக்கும். ஸோ சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ டஸ்ட்பின் இருக்குது. ஸோ செப்பரேட்டாக இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரி கொடுத்துருவாங்க. ஈவன் சார்ஜிங் பாயிண்ட் கூட ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இந்த சீட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குன்னு. ஸோ பக்கத்தில் வர பண்ணால் கத்திகோடா நினைக்கிறேன். கத்திகோடா எக்ஸ்பிரஸ்ஸு. ஓகே ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு டுவர்ட்ஸ் சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயின் இருக்குது. நைட்டு மட்டும் இருக்குது. ஆனால் நீங்கள் அங்கேயிருந்து அவ்வளோ ட்ராவல் தூரம் பண்ணி வரணும். அதான் உங்களுக்கு மெட்ரோ இருக்குது. SMVT ஸ்டேஷன் வந்து மெட்ரோ இருக்குது. நீங்கள் அந்த கேஆர்புரம் மெட்ரோ ரூட் தெரியுங்கனால ஒரு ஸ்டேஷன் வரும். அங்கேயே நீங்கள் ஆட்டோ பிடிச்ச வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேஷன் செம்மையாக இருக்குது. லிஃப்ட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் பாயிண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு இந்த SMVT ஸ்டேஷன் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பிரமிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேரோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா நல்லா நம்ம தேடி உட்கார மாதிரியே தாங்க. ஒரு பிளாட்ஃபார்முக்கும் ஒன்று சேரு கொடுத்துருக்காங்க. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் நல்லா ஃபஸ்ட்டு பார்க்க ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டேஷனோட பெருசாக இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா கட்டியிருக்காங்க. சூப்பராக கட்டியிருக்காங்க. பார்க்கறதே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஆனால் என்ன ஒன்று நம்ம சிட்டி போகிறதுக்கும் இந்த ஸ்டேஷன் வரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம சிட்டிக்கு போனீங்கன்னா இப்போ வந்து சிட்டிக்கு போன ஸ்டேஷன் வந்து கொஞ்சம் கிட்டக்க. வேறு SMVT பார்த்திங்கன்னா அதர் ஏரியாஸ் பீப்புளெலாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் அவ்வளோ தூரம் வரணும். மோர் தேன் ஒரு
அப்ராக்சிமேட் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வரணும். ஓகே, SMVT ஸ்டேஷன் அதே ஏரியா பீப்புள். வேறு சிட்டி ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் காமன் பிளேஸ். ஓகே, காமனாக இருக்குது. ஈவன் ஜெயநகர், பஞ்சங்கரி எல்லாமே சிட்டி ஸ்டேஷன்லாம் பக்கம். இலங்கா, ஜாலஹலி, நியூ ஏர்போர்ட், அப்புறமா சில்க்கு போர்டு, மடிவாலா அவங்களெலாம் பார்த்திங்கன்னா சிட்டி ஸ்டேஷன் பக்கம் கொஞ்சம். ஆனால் இந்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தூரம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் செம்மையாக இருக்குது. நல்லா கட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ரெனோவேஷன் இது, நல்லா கட்டியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, க்ளீனாக இருக்காங்க, க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த வியூவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ SMVT ஸ்டேஷன் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஸோ நம்ம இப்போ லாஸ்ட்டு பாயிண்ட் வந்துட்டோம், இன்ஜின் பக்கத்தில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் போர்டு. SMVT ஃபுல் ஃபார்மே விஸ்வேஸ்வரா பெங்களூர் நினைக்கிறேன். இதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டில் எல்லாம் போட்டுருக்குன்னு பார்க்கலாம். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஸோ அற்புதமாக இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட் வரையும் வந்துட்டோம் ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷன் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னு ஸ்ரீ எம் விஸ்வேஸ்வரா டெர்மினல் பெங்களூர். ஸோ SMVT ஸ்ரீ எம் விஸ்வேஸ்வரா டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டெர்மினல் ஏர்போர்ட் கேள்விப்பட்டிருக்கோம், டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன் பெங்களூரில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் பிளாட்ஃபார்ம். ஸோ மொத்தம் 7 பிளாட்ஃபார்ம் இருக்குது. 7க்கும் டிஃப்ரெண்ட் ட்ரெயின்ஸ் வரும். நீங்கள் எந்த ட்ரெயின் புக் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிளாட்ஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த ஸ்டேஷன்லாம் பண்ண நீட்டாக இருக்குது. ஓவராலாக சொன்னேன்னா வெரி குட் அண்ட் க்ளீன் சொன்னோம். ஸோ நல்லா வசதியாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மங்களூர் ஸ்டேஷன் தான் நான் வருது எனக்கு. ஸோ அந்த ஸ்டேஷன் இதே மாதிரி தான் இருக்கும், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 7 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ 7 பிளாட்ஃபார்ம்லையும் நிறையா வண்டிகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அந்த டிசைன்லாம் பார்க்கும்போது ஏர்போர்ட் சைட்லேயே இருக்குது, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்புறமா ட்ரெயின் போர்டெலாம் இருக்குது, எத்தனை மணிக்கு, எல்லா வசதியும் இருக்குது. முக்கியமாக கம்ஃபர்டபுள் ஸ்டேஷன் தான் இருக்குது SMVT ஸ்டேஷன் தான். ஸோ நல்லா ஏன் விஸ்வேஸ்வரா டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெங்களூர் SMVT ஸ்டேஷன் சூப்பராக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டர்ன் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்தே பாரத் ட்ரெயின்லாம் இங்கே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 2 வந்தே பாரத் இருக்காங்க, இங்கேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இங்கேயும் அதே மாதிரி 2 வந்தே பாரத் இருக்கும், அதே மாதிரி. ஆனால் வேறு ஊருக்கு இருக்கும். நாளைக்கு இந்த சென்னை அந்த மாதிரிலாம் இருக்காது. முக்கால்வாசி குர்கான், டெல்லி அந்த மாதிரி ஊருக்கு நிறையா இருக்கும். ஸோ பாதி ட்ரெயின் சர்வீஸ் வந்து இங்கேயே ஆப்ரேட் பண்ண மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தே பாரத் ட்ரெயின். ஸோ ஆரஞ்ச் கலரில் இருக்குது. ஸோ மேட் இன் இந்தியா போட்டிருக்கு. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா போகுது. அதில் ஆட்டோமேட்டிக் டோரு அது என்ன ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அந்த வந்தே பாரத்தில் என்ன இருக்கும் அதே சர்வீஸ் தான் இந்தியா இருக்கும். அதே சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், அதே சார்ஜிங் பாயிண்ட். ஓகே, ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஏர்போர்ட் ஸ்டைலியாக கட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன். ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கம்ஃபர்டபுள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஷனுக்கே நல்ல இதுவாக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சார்ஜிங் பாயிண்ட்லாம் எங்கேயோ பர்டிகுலர் இதில் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிலே நம்ம சார்ஜிங் பண்ணிங்கன்னா. ஸோ இது வந்தே பாரத் ட்ரெயின். அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெயின் இருக்குது,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெயின் இருக்குது. ஓகே, ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லிஃப்ட்டு கூட இருக்குது. நம்ம பிளாட்ஃபார்ம் போனோன்னா லிஃப்ட்டு கூட நம்ம போய்க்கலாம், அந்த வசதி கூட இருக்குது. ஸோ எஸ்கலேட்டர் வசதியும் இருக்குது. ஒரு பிளாட்ஃபார்முக்கும் எஸ்கலேட்டர் வசதியும் இருக்குது. ஸோ ஐ திங்க் சிட்டி செக்ஷனும் இருக்குது. சிட்டி செக்ஷன் ரெண்டுமே கொடுத்துருப்பான். எஸ்கலேட்டரும் இருக்குது, படியும் கொடுத்துருப்பான். ஸோ அதே நான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ அங்கே ஃபுட் கோர்ட் இருக்கா, அங்கே கேன்டீன்லாம் இருக்கா, அந்த வசதியெலாம் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இதான் எக்ஸிட் போகிற வழி. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் அது. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். SMVT ஸ்டேஷன் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கண்டினியூ ஃப்ரெண்ட்ஸ். ஏர்போர்ட் டைப்னா ஃப்ரெண்ட்ஸ் இது சென்னை ஏர்போர்ட்டே பார்த்தா மாதிரியே இருக்குது. மை ஃபேவரட் மாமா, மாமா 2 மாமா, மை லவ்லி மாமா. ஸோ செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ இதான் இது மேலே போனால் உங்களுக்கு அப்படியே லிஃப்ட் இருக்குது, அப்படியே போகலாம் நம்ம. ஸோ இங்கே நான் ஃப்ரெண்ட் நம்ம போக போகிறோம். ஸோ படி ஏறி எஸ்கேலேட்டர் கொஞ்சம் ஒர்க் ஆகலை. ஸோ படி ஏறி பண்ணலாம். ஃபுட் கோர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபுட் கோர்ட் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். லைக் இந்த ஏர்போர்ட்லாம் இருக்கும்ல, ஏர்போர்ட்டில் ஃபுட் கோர்ட் இருக்குமே, நான் அங்கேயே விட காசு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏர்போர்ட்லையும். அதே டைப்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. சென்னை ஏர்போர்ட் மாதிரி அங்கேயும் மேலே போனால் ஹோட்டல் இருக்கும், லாட்ஜிங் இருக்கும். சென்னை ஏர்போர்ட்டில் என்ன ஸ்டைல் இருக்கோ அதே மாதிரி தான். ஈவன் பெங்களூர் எல்லா ஏர்போர்ட்டும் ஃபேமஸ் ஆகும். இதை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஸோ இப்படி நேராக போனோன்னா பிளாட்ஃபார்ம் வேணும், இல்லை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு வழி. ஸோ பிளாட்ஃபார்ம் இப்படி நேராக போனால் பிளாட்ஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரைட் சைடில் போனால் ஃபுட் கோர்ட் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட் கோர்ட் இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க ஃபுட் கோர்ட்டில் போய் பார்ப்போம். என்னென்ன சாப்பாடு, என்னென்ன கடை இருக்குதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஏர்போர்ட் மாதிரினா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஒரிஜினல் ஏர்போர்ட் சென்னை ஏர்போர்ட் மாதிரினா இருக்குது. அதுவும் இதே மாதிரினா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், சூப்பராக இருக்குது. டொமஸ்டிக் ஏர்போர்ட் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரியே டைப் கட்டியிருக்கான். ஸோ பேக்கரி மாதிரி இருக்குது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் பிளாட்ஃபார்ம், இது பிளாட்ஃபார்ம். ஸோ ரைட்டில் போனால் பிளாட்ஃபார்ம், ஸோ ரைட்டில் போனால் அங்கே பிளாட்ஃபார்ம். ஸோ மொத்தம் 7 பிளாட்ஃபார்ம் இருக்குது. நீங்கள் எந்தெந்த ட்ரெயினில் போய்க்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிளாட்ஃபார்ம் போய்க்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, ஸோ அதை நான் கீழே காமிச்சிருந்தா இதுவும் காமிக்கிறேன். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சூப்பராக இருக்குது. அந்த ரூஃபெல்லாம் பண்ண எல்லாம் டொமஸ்டிக் ஏர்போர்ட் மாதிரி தான் இருக்குது. சென்னை ஏர்போர்ட் எப்படி இருக்கோ அந்த வியூ லுக்ஸ் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈவன் பெங்களூர் ஏர்போர்ட் கூட அப்படின்னா டொமஸ்டிக் பெங்களூர் ஏர்போர்ட்னா இதோட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வியூனா ஃப்ரெண்ட்ஸ் இந்த அதே ஸ்டேஷன் வால் டிஸ்பிளே. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லிஃப்ட் இருக்குது, லெஃப்டில் லிஃப்ட் இருக்குது. கீழே போட்டு எஸ்கலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. வசதியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இப்போ. ஸோ நம்ம இந்த படி ஏறுங்கிற சமமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிளாட்ஃபார்முக்கும் நம்ம இந்த படி ஏறணும்ல, அந்த வசதி இந்த நான் சிட்டி செக்ஷன் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை நான் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ ஒரு பிளாட்ஃபார்முக்கு நம்ம இப்போ காமிச்சிட்டவங்களுக்கு. ஸோ லிஃப்ட் இருக்குது, அந்த வசதி இருக்குது. ஸோ எஸ்கலேட்டர் இருக்குது. ஸோ எந்த வண்டி போனோமோ, ஸோ இன்னொன்று வந்தே பாரத் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நார்த் இந்தியா போகிற வந்தே பாரத் நினைக்கிறேன். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே ஸ்டேஷன் டிஸ்பிளே ட்ரெயின் ஆகாது மணிக்கு கிளம்புவோம் டிபார்ட், அந்த ஸ்டேஷன்லாம் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ட்ரெயின் எந்தெந்த நேரத்துக்கு கிளம்புவோம் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா ஃபேண்டாஸ்டிக்காக க்ளீனாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட். டொமஸ்டிக் ஏர்போர்ட் மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் ஏர்போர்ட் என்னென்னா ஃபெசிலிட்டி இருக்கோ அந்த ஃபெசிலிட்டியெல்லாம் இந்த SMVT ஸ்டேஷன்லாம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட். அதே வியூ ஏர்போர்ட் மாதிரினா நாட்டில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது, டொமஸ்டிக் மாதிரினா ஃப்ரெண்ட்ஸ் வியூ ஃபீலிங். டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் இந்த மாதிரினா இருக்கும். மேலே போயிடலாம், கேன்டீன் இருக்கும், கேஃபிட்டீரியா இருக்கும்,
இது என்ன சொல்கிறது அந்த இது ஸ்நாக்ஸு அந்த ஹோட்டல்ஸ் இருக்கும், ஃபுட் கோர்ட் இருக்கும். ஃபுட் கோர்ட் மெயினாக தான். ஸோ ஃபுட் கோர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சார், நீங்கள் சப்போஸ் SMVT செக்ஷன் சீக்கிரமாக வந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ஃபுட் கோர்ட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கான வசதியெல்லாம் இருக்குது. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Really looks like, really not looks like, it's a really domestic SMVT airport railway station. Looks like SMVT and domestic airport railway station. செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏர்போர்ட்னா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா கட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் சார். வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் SMVT ஸ்டேஷன் உங்களுக்கு காமிச்சாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து இந்த வீடியோவுக்கு ஃபீட்பேக் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ SMVT ரயில்வே ஸ்டேஷன் செம்மையாக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏர்போர்ட் வேணா ஃப்ரெண்ட்ஸ், ஏர்போர்ட் தான், டொமஸ்டிக் ஏர்போர்ட் தான் இது. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது கட்டியிருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை நீங்கள் ஏர்போர்ட் பார்க்கணுன்னா நீங்கள் SMVT ஸ்டேஷன் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் ஹாப்பி குட் நைட் டு ஆல் ஆஃப் அஸ். ஸோ SMVT ஸ்டேஷன் நம்ம வந்தாச்சு வெளியில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷன் போகிற வழி. ஸோ நம்ம பஸ்லேருந்து ஏறினிருக்கோம், ஏசி பஸ்லேருந்து காமிக்கிறோம் உங்களுக்கு. என்ன வியூ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா SMVT ஸ்டேஷன். ஸோ ஏறதுக்கு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பஸ்ஸில் போயிருந்துருக்கேன். ஸோ டுவர்ட்ஸ் மலேஸ்வரம் பைடு ஹோட்டல் போயிருந்துருக்கேன். ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக இதுக்கு போனோம், ஜேபி பார்க் சௌடேஸ்வரி பஸ் ஸ்டாண்ட் வேறு போனோம். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் SMVT ஸ்டேஷனோட வியூ விளாக், செம்மையாக இருக்குது. ஸோ அது நீங்கள் ஸ்டேஷன் பார்த்துருப்பீங்க, நல்லா இது பண்ணியிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செம்மையாக இருக்குது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன் அண்ட் ஒன்லி பெங்களூர் பேலஸே சொல்லலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன் அண்ட் ஒன்லி விதான் சௌடா. ஓகே ஸோ விதான் சௌடா இதான் ஃப்ரெண்ட்ஸ் செக்ரட்டரியேட் ஆஃப் பெங்களூர்னா இதுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே அந்த சார்மினார் பார்க்க லுக்கு மாதிரி இருக்கும், ஹைதராபாத் சார்மினார் இருக்கும்ல அந்த லுக்கு மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா விதான் சௌடா ஃப்ரெண்ட்ஸ். இங்கேனா நிறையா பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிறையா பேர் வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் செக்ரட்டரியேட். இது மெட்ரோ கூட இருக்குது. டுவர்ட்ஸ் மெட்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வழியாக போகும், அந்த ஒயிட் ஃபீல்டு போல் கிருஷ்ணாண்டபம் அந்த ரூட்டில் டுவர்ட்ஸ் அந்த நாகசஞ்சா சில்க் இன்ஸ்டியூட் அந்த மாதிரி வந்து தான் போகுது. ஸோ விதான் சௌடா மெட்ரோவும் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கான வியூ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. விதான் சௌடா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பஸ்லேருந்தே பார்க்கறதே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது விதான் சௌடா, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. விதான் சௌடா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும் விதான் சௌடா. சண்டே ஆனால் இது பண்ணால் விதான் சௌடா இது வந்து நெக்ஸ்ட்டு பண்ணால் செக்ரட்டரி பில்டிங். ஓகே டிராஃபிக்காக இருக்குது சண்டே ஆனால். ஸோ அதுக்கான என்ன ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறோம், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் விதான் சௌடா. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூரில் விதான் சௌடா சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே அந்த வியூ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய். ஸோ விதான் சௌடா ஏரியா முடிஞ்சிச்சு. ஸோ நேராக போனால் மெஜஸ்டிக் ரோடு போயிட்டு அப்படியே மலேஸ்வரம் பைடு ஹோட்டலில் போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பைடு ஹோட்டல் போல் சிஎஸ்ஆர்னு ஹோட்டல் இருக்குது, எல்லாமே அந்த ஏரியா ஹோட்டல் எல்லாமே ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.